வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப சின்ன இடம் தான். இது கிச்சன் ரொம்ப சின்னது. இதில் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி எல்லாத்தையும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். இது நம்ம இன்ஸ்டாலேஷன் தான் ஃபுல்லாகவே. ஸ்டாண்டு அவுடோர் ஏசியோட அவுடோர் ஸ்டாண்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தது தான் இது. இது பார்த்திங்கன்னா துணி ட்ரையரு, சீமென்ஸ் கம்பெனியோட துணி ட்ரையரு. இதோட எக்ஸாஸ்ட் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் வெளியில் விடுறதுக்கு ப்ரொவிஷன் இல்லாதனால உள்ளேயே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு வாட்டர் வச்சு அதில் இது பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அதில் அந்த இதெல்லாம் த்ரெட்டெல்லாம் வரும். அதெல்லாம் இதில் லாக் ஆகிற மாதிரி, ஃபில்ட்ரேஷன் ஆகிற மாதிரி தண்ணி வச்சு அதில் வச்சுருக்கோம். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கீழே பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ளஸ் பாத்திரம் கழுவுற மிஷின் ரெண்டுமே வச்சுருக்கோம். ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா இடத்துக்காக அது தகுந்த மாதிரி ஒன்று பிளான் பண்ணி எல்லாமே பண்ணோம். இது மாடுலர் கிச்சன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க கஸ்டமர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ.